Hi friends. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் வாஷிங் மிஷின் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அது டாப் லோடு வாங்கலாமா இல்லை ஃப்ரண்ட் லோடு வாங்கலாமான்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பட் டாப் லோடுக்கும் ஃப்ரண்ட் லோடுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் லோடு நீங்கள் வாங்கினா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் வாட்டர் ஆப்ஷன் வந்து ஃப்ரண்ட் லோடில் இருக்கும். இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் நிறையா கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃப்ரண்ட் லோடு போனால், ஃப்ரண்ட் லோடு இன்னொரு விஷயம் என்னென்னா உங்களுக்கு வாட்டரோட கன்சப்ஷன் வந்து ரொம்பவே கம்மியாக எடுக்கும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு தண்ணி இல்லை, தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறையே இருக்குன்னா நீங்கள் ஃப்ரண்ட் லோடு போகலாம். அதே பார்த்தீங்கன்னா டாப் லோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து கன்சப்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக எடுக்கும். ரெண்டாவது வந்து ரொம்ப வயசானவங்க இருக்காங்க, என்னால் குமிஞ்சு போட முடியும், ஹிப் பெயின் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு டாப் லோடு போய்க்கலாம். ரெண்டாவது தண்ணி வந்து ஜாஸ்தியாக எடுக்கும். இது ரெண்டு தான் வித்தியாசம் இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது வாஷ் குவாலிட்டியே உங்களுக்கு சூப்பராக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரண்ட் லோடு போய்க்கலாம். ஃப்ரண்ட் லோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் வைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அவ்வளோதான். சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நியூ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க.